வணக்கம். SKR ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மற்றும் SKR மெகா ஃபார்ம் இணைந்து வழங்கும் இலவச நாட்டுக்கோழி வளர்ப்பு பயிற்சி. நம்ம இந்த SKR மெகா ஃபார்ம் வந்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம், கோல்டன் எக்ஸ் அப்படின்னு. இதோட கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, 1 லட்ச ரூபா முதலீட்டில் நீங்கள் உங்கள் வீட்டிலேயே ஒரு நாட்டுக்கோழி பண்ணையை தொடங்கலாம். இந்த 1 லட்ச ரூபா முதலீடுக்கு உங்களுக்கு பேங்க் லோனும் வாங்கி தரப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மானியமும் இதுக்கு உண்டானதை நம்ம வந்து பெற்றுத்தரலாம். இந்த 1 லட்ச ரூபா ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு மாடியை எப்படி யூஸ் பண்ணி ஒரு வருமானம் வர்றதுக்கான ஒரு வழி. இந்த 1 லட்ச ரூபா நீங்கள் வந்து என்னென்ன வரும் இதுக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஃப்ளோரிங், சைடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மேலே ஷீட்டு, இன்குபேட்டர், ஃபீடர், ட்ரிங்கர், அடல்ட்டாகவே சர்டன் பேட்சஸ் ஆஃப் கோழி, இது எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருவோம். பியோர் நாட்டுக்கோழி, சிறுவடை இல்லாட்டி பெருவடை, இந்த 2 ப்ராடக்ட் மட்டும்தான் நம்ம வந்து போட போகிறோம். இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட்டாக இது எல்லாமே செட்டப் எல்லாம் பண்ணி கொடுக்குறது எல்லாமே நம்ம வந்து வெடைக்கோழியாக கொடுப்போம். வெடைக்கோழினா ஒரு 7 மாதத்துக்கு மேலே இருக்கிறது. அப்போ அது வந்து முட்டை இட ஆரம்பிச்சிடும் கொடுத்த 1 வாரத்திலேயே. அப்போ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அந்த மாதத்துலேருந்தே வருமானம் வர ஆரம்பிச்சிடும். ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வர முட்டையும் கறி எல்லாத்தையும் நானே உங்கள்கிட்டருந்து வாங்கிப்போம். நம்ம கம்பெனியே வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிக்கிறோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் மினிமம் 50 யூனிட் வந்து நம்மளோட டார்கெட். இப்போ திருச்சிக்குள்ளே டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நம்ம வந்து ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். உங்களோட இதே வந்து நம்ம எப்படி இதை வந்து மாடியை வந்து ஒரு தொழிலுக்கான ஒரு இடத்த வந்து நம்ம மாற்றலாம், ஒரு சுய தொழிலுக்காக அப்படின்றது கான்செப்டில் தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் எல்லாமே நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களோட கிளாஸஸ்க்கு வந்து ஃப்ரீ கிளாஸஸ்க்கு வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து மேண்டட்டரியாக முன்கூட்டியே பதிவு செய்யணும். ஏன்னா இப்போ இந்த கோவிட் காரணத்தினால நம்ம வந்து வெறும் சர்டின் பேட்சஸை மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஏன்னா ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இதுக்கு நமக்கு செட் ஆகாது. நீங்கள் டேரெக்டாக வந்து நம்மளோட ஃபார்ம் இங்கே தான் இருக்குது, SKR மெகா ஃபார்மு. அதிலே வந்துட்டு ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து கிளாஸ் எடுத்துருவோம். என்னென்ன இருக்கும், எப்படியெல்லாம் நீங்கள் வளர்க்கு பேசிக் ஃபஸ்ட் எய்ட்லேருந்து சப்ளிமெண்ட்லேருந்து எல்லாம் ஆர்கானிக் முறையில் ஒரு ஒரிஜினல் நாட்டுக்கோழியை எப்படி வளர்க்கணும் அப்படின்ற A to Z பயிற்சி உங்களுக்கு கொடுத்து ஃபார்மும் நம்ம வந்து செட் பண்ணி கொடுப்போம். ஆமாம், எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லாமே குவாரிஸ் எல்லாத்தையுமே பண்ணி தரப்படும். ஆமாம், நன்றி.